நல்ல செய்தி என்னன்னா, குரட்டைக்கு உதவும் இயற்கை தீர்வுகள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். குரட்டையை நிறுத்துறதுக்கு 2 வழிகள் இருக்கு. சில மருத்துவம் மற்றும் சில இயற்கை மருத்துவ சிகிச்சை பொதுவாக தீவிர சூழ்நிலைக்கு பரிந்துரைக்கப்படுறாங்க. ரொம்ப முடியல, குரட்டை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம அடுத்த கட்டத்துக்கான சிகிச்சைக்கு நம்ம போகிறோம். உங்களோட குரட்டை தூக்கத்தில் மூச்சு திணறலை கூட ஏற்படுத்தும். ஆனால் மருத்துவ சிகிச்சைக்கு திரும்புவதற்கு முன் இந்த 10 இயற்கையான வழிகளை நம்ம செஞ்சு பார்த்துட்டு இதுலயே சரியாயிடும். அப்படி ஆகலைன்னா நம்ம மருத்துவ சிகிச்சை பெறலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா, எடையை குறைக்கணும். அதிக எடை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவர்களை விட குரட்டை விடுவது 2 மடங்கு அதிகம்தான். காரணம் எளிமையானது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, அதிக எடை கொண்டவங்க தங்களுடைய கழுத்தில் கூடுதல் கொழுப்பை சுமந்து இருப்பாங்க. இது அவர்களுக்கு சுவாச பாதைகளை சுருக்கி இந்த குரட்டை சத்தம் வருது. இந்த ஷார்ட்ஸோட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.